ஹாய், வெல்கம் டு மம்மி ஸ்டைல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது சாம்பார் சாதத்துக்கு எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையானது தாளிக்கிறதுக்கு கடுகு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஜீரகப்பொடி. மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகாப்பொடி வந்துட்டு நம்மளோட ஸ்பைசினஸ் ஏற்ற மாதிரி 1 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். ஜீரகப்பொடி 1/2 டீஸ்பூன். தேங்காய் துருவி போடணும் லாஸ்ட்டாக. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை, வாழைக்காய் ஒரே ஒரு வாழைக்காய், அதுக்கப்புறம் பூண்டு, தேவையான அளவுக்கு எண்ணெய், அப்புறம் உப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு நான் காட்டுறேன். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டுட்டு அதில் கடுகு போட்டு பொரிச்சுக்கணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போது வாழைக்காவை சேர்த்துடலாம். இப்போ வாழைக்காயை சேர்த்தாச்சு. இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மூடி வச்சு நல்லா வேக வைக்கலாம். வாழைக்காய் கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 2-3 டீஸ்பூன் தண்ணி லேசாக விட்டு தெளித்து அதை வேக வைக்கலாம். இப்போது இடித்து வச்சுருக்க பூண்டை நான் சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன். அதை வாழைக்காய்க்கு நம்ம பொரியல் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதை சேர்த்துக்க போகிறேன். இப்போ பூண்டு சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 1/2 மினிட் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, ஜீரகப்பொடி எல்லாம் சேர்த்தாச்சு. உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வாழைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் பூ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ போட்டு, தேங்காய் பூ தான் இருக்குது, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு ஒரு 2 பெரட்டி விட்டுறலாம். வாழைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.